ஒரு பவுலில் சிக்கன் எடுத்துக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், ரெட் சில்லி பவுடர், கர்ட், நான் ஒரு எக் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. இதை இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 1/2 அன் ஹவர் வைக்க போகிறேன். அப்போ தான் நல்லா சிக்கன் கிறிஸ்பியாக வரும். ஸோ எப்போவுமே நீங்கள் சிக்கன் மேக்னேட் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணுங்கள். கடாயில் இப்போ நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ஸோ நிறைய பீசஸ் சேர்த்து போட்டுறாதீங்க, வேகாது. ஸோ ஒரு பேட்சாக போடுங்க. மேபி 5 to 6 பீசஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் உடனே திருப்பிட வேண்டாம். ஒரு 5 minutes விட்டுட்டு திருப்பிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சிக்கன் நல்லா பாயில் ஆகுது. இப்போ நான் அப்படியே பொறுமையாக எடுத்து இப்போ திருப்பி போட்டேன். பார்த்திங்களா, இப்போ நல்லா சிக்கன் ஒட்டாமல் நீட்டாக அழகாக வெளியே வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா கிறிஸ்பியாக வெந்துடுச்சு. கிறிஸ்பி சிக்கன் 65 ரெடி. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஆட் பண்ணுங்கள்.